நீங்க தூங்கும்போது கொரட்டை விடுவீங்களா? உங்களுக்கு ஒரு ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன். யூரோப்பியன் சொசைட்டி ஆஃப் கார்டியாலஜி வந்து அமெரிக்கால ஒரு ரிசர்ச் பண்றாங்க. அதாவது 50 வயசுக்கு உள்ள இருக்கிற கொரட்டை விடுற மக்களை வச்சு அந்த ரிசர்ச் நடக்குது. மொத்தம் 7,76,000 பேரை வச்சு அந்த ரிசர்ச் நடக்குது. அதுல 7,500 பேருக்கு கொரட்டை விடுற பிரச்சனைனால தூக்கமின்மை பிரச்சனையும் அதிகமா இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதனால வழக்கமா கொரட்டை விடுறவங்களை விட இந்த 7,500 பேருக்கு 60 மடங்கு ஸ்ட்ரோக் அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் வர்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் 10 வருஷம் இந்த ரிசர்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க 50 வயசுக்குள்ள இருந்து கொரட்டை பிரச்சனைனால உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க இமிடியேட்டா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்புறம் எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்துறாங்க. ஸோ இமிடியேட்டா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.